ஹாய், ஐம் சுரேஷ். வெல்கம் டு Econ and Commerce. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் அதோட மீனிங், நேச்சர் அண்ட் ஸ்கோப் இது மூணு பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் மீனிங் பார்த்தோன்னா, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் நம்ம எதை ரெஃபர் பண்ணுறோன்னா, கமர்ஷியல் ஆக்டிவிட்டி வந்து இன்வால்வ் ஆகிருக்கும். கமர்ஷியல் ஆக்டிவிட்டினா நம்ம ஒரு கூட்ஸை சேல் பண்ணுறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, அதனால் ஒரு ப்ராஃபிட்டு இன்கம் எடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டி. அந்த கமர்ஷியல் ஆக்டிவிட்டியில் எந்தெந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்வால்வ் ஆகிருக்கணும், இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கூட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது, சர்வீஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, ரிசீவ் பண்ணுறது, அப்புறம் டெக்னாலஜி இதெல்லாமே. அதாவது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கூட்ஸு, சர்வீஸு, கேபிட்டல், டெக்னாலஜிலாம் கமர்ஷியல் ஆக்டிவிட்டி மூலமாக நம்ம பார்டர் விட்டு பார்டர், நேஷ்னல் பார்டர்ஸ், கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பண்ணுறதை வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் இந்த கமர்ஷியல் ஆக்டிவிட்டியில் எதெல்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கும் அப்படின்னா, நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், கூட்ஸ் இம்போர்ட் பண்ணுறோம், கூட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் வேறு கண்ட்ரிக்கு, அப்புறம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம வந்து ஃபாரின் கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அவங்க நமக்கு பண்ணுறாங்க. அவுட் சோர்சிங், லைக் அங்கே இருக்கிற அமெரிக்கன் கம்பெனிங்க ஐடி செக்டார்லாம் இது பண்ணுறாங்கல்ல, இதை வந்து அவுட் சோர்சிங்னு சொல்லுவோம். அப்புறம் ஃப்ரான்ச்சைசிங், இந்த கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் இந்த மாதிரி கம்பெனியோடதெல்லாம் நம்ம அவங்களோட பிஸ்னஸ் ஐடியாவை நம்ம ஒரு சின்ன இன்வெஸ்ட் பண்ணி எடுத்து நடத்தி அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டியோ லம்சம் ஃபீஸோ கொடுக்குறது வந்து ஃப்ரான்ச்சைசிங்னு சொல்கிறோம். அப்புறம் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், கார்ப்பரேஷன், எம்என்சி கம்பெனிஸ் வந்து மல்டிபிள் கண்ட்ரியில் ஆப்ரேட் ஆகிட்டுருக்குள்ள, இதெல்லாமே வந்து நம்ம மீனிங்கில் சொல்லலாம். அடுத்தது கம்பெனி வந்து ஏன் இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் வந்து எங்கேஜ் ஆகிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளி கண்ட்ரியில் கொண்டு போய் சேர்க்கும்போது வந்து மார்க்கெட் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், புது கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் இதுக்கு வந்து நம்ம கூட்ஸை சேர்க்கலாம், சர்வீஸை. அப்புறம் காஸ்ட் வந்து செகண்ட் ஒன் வந்து காஸ்ட் ரெடியூஸ் பண்ணுறது. இப்போது ஆப்பிளே வந்து சைனாவில் மேனுஃபேக்சரிங் ஹப் வச்சுருந்தாங்களா, அங்கே இருக்கிற ப்ராடக்டை மேக் பண்ணுற காஸ்ட்டை விட அங்கே கொடுக்கும்போது வந்து கம்மியாக செய்யலான்னு சொல்லி காஸ்ட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக கூட இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து எங்கள் கம்பெனிஸில் எங்கேஜ் ஆவாங்க. அப்புறம் கெயின் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்னால் எக்கனாமிக் டேர்ம்ஸில் வந்து இப்போ ஆயில் ரிச்சாக இருக்கிற கண்ட்ரிலாம் வந்து அவங்ககிட்ட நேச்சுரல் ரிசோர்ஸ் ஆயில் ரொம்பவே அதிகமாக இருக்கனால அது அவங்களோட அட்வான்டேஜாக யூஸ் பண்ணி மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் பண்ணி எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. லைக் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலாம் வந்து எப்படி ஆயில் ரிச் கண்ட்ரியாக இருக்குது, அதனால் ஆயில் எல்லா இடத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து கம்மியான சம்பளத்துலேயே வந்து நிறையா பீப்புள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம். எப்படின்னா இங்கேருந்து வெளியூர் போய் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த லேபர், லோ காஸ்ட் லேபர் வந்து நம்ம இந்தியா, சைனாலலாம் வந்து அதிகம். அது நம்மளோட காம்படிட்டிவ் அட்வான்டேஜாக இருக்கும். தென் ஆக்சஸ் நியூ ரிசோர்ஸஸ், புது ரிசோர்ஸஸ் அதுக்காக கூட வந்து கம்பெனி வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் வந்து எங்கேஜ் ஆவாங்க. இந்த மீனிங்கில் இந்தியன் அண்ட் குளோபல் எக்ஸாம்பிள் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பற்றி பார்த்தோன்னா, ஃபஸ்ட் ஒன் இந்தியன் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டாட்டா மோட்டார்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க வந்து காரு, ட்ரக்கெல்லாம் வந்து ஆஃப்ரிக்கா, யூரோப்பு, லத்தீன் அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்ஃபோசிஸ் கம்பெனி, டாட்டா கன்சல்டிங் சர்வீஸ், டிசிஎஸ் அண்ட் விப்ரோ கம்பெனிலாம் வந்து ஐடி சர்வீஸை வந்து கிளைண்ட்டுக்கு வேர்ல்டு வைட் லெவலில் கொடுப்பாங்க, இன்க்ளூடிங் வந்து யூஎஸ்ஏ அண்ட் யூரோப் கொடுப்பாங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து க்ரூட் ஆயில் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. அட் சேம் டைம் எக்ஸ்போர்ட் பெட்ரோலியம் டு குளோபல் லெவலில் பெட்ரோலியமாக எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அமுல் கம்பெனி இருக்குல்ல, அது வந்து டைரி ப்ராடக்ட்ஸ் யூஎஸ்ஏ, கனடா அண்ட் மிடில் ஈஸ்ட்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அப்புறம் மஹிந்திரா கம்பெனி இருக்குது, டிராக்டர்ஸ்லாம் வந்து யூஎஸ்ஏ, சைனா, ஆஃப்ரிக்கா இது எல்லாத்துக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. தென் வந்து இதெல்லாம் இந்தியன் எக்ஸாம்பிள் பார்த்தோம். குளோபல் எக்ஸாம்பிள் படி பார்த்தோம்னா ஆப்பிள் கம்பெனி அமெரிக்காவோடது வந்து ஐஃபோன்ஸை வந்து யூஎஸ்ஏல டிசைன் பண்ணி சைனாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. மேனுஃபேக்சரிங் ஹப் வந்து சைனாவில் வச்சுருப்பாங்க அண்ட் குளோபல் வேர்ல்டு லெவலில் வந்து சேல் பண்ணுவாங்க. அப்புறம் கொக்கோகோலா கம்பெனி வந்து இது வரைக்கும் ஒரு 200 மோர் தென் கண்ட்ரி, 200 நாடுகளுக்கு மேலே வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. அதுவும் அவங்க மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, அந்த ரீஜியனுக்கு தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கும், இந்தியாவில் நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு எப்படின்னு சொல்லி அந்த ரீஜியன் ஸ்பெசிஃபிக்காக மார்க்கெட் பண்ணுறது அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். அப்புறம் சவுத் கொரியாவோட சேர்ந்த சாம்சங் கம்பெனி வந்து நிறையா கண்ட்ரியில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, பட் வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையுமே வந்து சேல் பண்ணுவாங்க. ஜப்பானோட டொயோட்டா கம்பெனி வந்து கார் வந்து நிறையா கண்ட்ரியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதே டைம் வந்து வேர்ல்டு வைடில் வந்து அவங்க எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. அப்புறம் அமெரிக்கா சேர்ந்த அமேசான் கம்பெனி வந்து ஒரு இகாமர்ஸ் கம்பெனி, க்ளவுட் சர்வீஸு, லாஜிஸ்டிக்ஸ்லாம் வந்து குளோபல் லெவலில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. தென் நெக்ஸ்ட் வந்து த நேச்சர் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ். இதோட நேச்சர் வந்து ரொம்ப சிம்பிள். டொமஸ்டிக் லெவலில் ஆப்ரேட் பண்ணாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஆப்ரேட் பண்ணுறது வந்து இதோட நேச்சர்.
எக்ஸாம்பிள் டொமஸ்டிக்னா நம்ம எதை சொல்லுவோம், இந்தியாவுக்குள்ளேயே ஆப்ரேட் பண்ணுறது, நம்ம ரீஜனுக்குள்ளே ஆப்ரேட் பண்ணுறது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆப்ரேட் பண்ணுறது இல்லாமல் கண்ட்ரி விட்டு கண்ட்ரி பார்டர் கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸோட நேச்சரு. இல்லை இதெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்குன்னா கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன், லைக் இங்கேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு இருக்கும்போது டாலர் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஸோ நாடு விட்டு நாடு டிரான்சாக்ஷன் நடக்குது. மல்டிபிள் கரன்சி, டாலரு, ரூபிள், ரஷ்யன் ரூபிள், ஜாப்பனீஸ் யென், இதெல்லாம் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் நம்ம கரன்சிஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அப்புறம் கல்ச்சுரல் டைவர்சிட்டி, எல்லா கல்ச்சரும் ஒரே மாதிரி இருக்கல. ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுவோம். அதனால் நல்ல வைட் ஸ்ப்ரெட் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். தென் கவர்மெண்ட் ரெகுலேஷன் வந்து கண்ட்ரி விட்டு கண்ட்ரி டு கண்ட்ரி வந்து மாறுபடும். அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். தென் குளோபல் காம்படிஷன், சேம் ப்ராடக்ட் வந்து குளோபல் லெவலில் காம்படிஷனாக இருக்கும்போது அது கன்சியூமருக்கு நல்ல இதாகவே இருக்கும், ஒரு யூஸாக இருக்கும். எல்லாருமே காம்படிஷன் பண்ணி இனோவேஷன் அதனால் இதாகும், க்ரோத் ஆகும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன், இதோட நேச்சரில். அதாவது இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து ஒரு 2 அல்லது நிறையா கண்ட்ரிஸ்குள்ளே நடக்கிற வந்து ஒரு ட்ரேடு, வர்த்தகம் வந்து டொமஸ்டிக்காக இல்லாமல் 2 நாடுகளோ அதுக்கு மேற்பட்ட நாடுகளுக்குள்ளேயும் நடக்கிறது. எக்ஸாம்பிள் வந்து இந்தியன் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ், டிசிஎஸ் வந்து ஐடி சர்வீஸ் வந்து யூஎஸ்ஏ, யூரோப்புக்கெலாம் ப்ரொவைட் பண்ணுறது. தென் குளோபல் லெவலில் ஆப்பிள் வந்து ஐஃபோனை சைனாவில் மேக் பண்ணுவாங்க. ஆனால் யூஎஸ்ஏல அவங்க அமெரிக்காவில் டிசைன் பண்ணியிருப்பாங்க, பட் மேனுஃபேக்சர் சைனாவில் பண்ணியிருப்பாங்க. அண்ட் வேர்ல்டு வைடாக இதை சேல் பண்ணுறது இருக்குது. செகண்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கூட்ஸ், சர்வீஸ் அண்ட் கேபிட்டல். இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து ஃபிசிக்கல் ப்ராடக்டை வந்து சேல் பண்ணுவாங்க, அதாவது கூட்ஸை சொல்லலாம். அப்புறம் வந்து சர்வீஸ், ஐடி செக்டர் நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். தென் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நடக்கும். எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு பண்ணுவாங்க. நம்ம இங்கேருந்து பண்ணுறதெல்லாமே வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் வந்து இந்தியா வந்து ஃபார்மசூட்டிகல்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், மருந்துகள்லாம். சன் ஃபார்மா கம்பெனியை பற்றி சொல்லலாம். அண்டு க்ரூட் ஆயில் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து இம்போர்ட் பண்ணுவோம் பெட்ரோலுக்காக. ஸோ நம்ம இம்போர்ட்டும் பண்ணுறோம், சேம் டைம் எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். கூட்ஸு, சர்வீஸ்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா டெஸ்லா வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து குளோபல் ஃபுல்லாக வந்து சேல் பண்ணுறாங்க. அதே டைம் அவங்க வந்து பேட்ரி மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குல்ல, அந்த லித்தியம் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு, இதெல்லாம் வந்து வேர்ல்டு வைட் இருக்கிறதுல இன்வெஸ்ட்டும் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கூட்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் வந்து நடக்குது. சர்வீஸ் வந்து ஐடி செக்டரில் நடக்குது. அண்ட் கேபிட்டல், அவங்க வந்து சேலும் பண்ணுறது இல்லாமல் டெஸ்லா மாதிரியான கம்பெனிகள்லாம் இன்வெஸ்ட்டும் பண்ணுவாங்க. ஃபாரின் கம்பெனி நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி டெஸ்லா வந்து இதுக்கும் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த 3 ஆக்டிவிட்டி நடக்குது. நெக்ஸ்ட் ஒன்று வந்து யூஸ் ஆஃப் ஃபாரின் கரன்சிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரிஸ்க்கு. இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் வந்து இந்த குளோபல் லெவலில் நம்ம டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ் ட்ரேட் பண்ணும்போது வந்து மல்டிபிள் கரன்சிஸ் வந்து இன்வால்வ் ஆகும். இங்கேருந்து நம்ம டாலரில் வாங்குவோம், டாலரில் பே பண்ணி ஒரு கூட்ஸ் வாங்குவோம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஃப்ளக்சுவேஷனு, அது வந்து இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஃப்ளக்சுவேஷன் ஏற்படுதோ அதே டைம் வந்து காஸ்ட், நம்ம ப்ராடக்டோட காஸ்ட் அண்ட் ப்ராஃபிட்டில் வந்து இம்பேக்ட் பண்ணும். எக்ஸாம்பிள் வந்து இந்தியா கம்பெனி வந்து இன்ஃபோசிஸ் வந்து நம்ம ஐடி சர்வீஸ் பண்ணி கொடுக்கும்போது யூஎஸ் டாலரில் தான் பேமெண்ட் ரிசீவ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து அது இந்தியன் ருப்பியாக கன்வெர்ட் ஆகும். அதுவே வந்து குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா யூரோப்பியன் கம்பெனிஸ் வந்து அமெரிக்காவுக்கு, யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு வந்து ப்ராடக்ட்டை செல் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து யூரோ டு டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகும். இப்போ டாலருக்கு நிறையா டிமாண்ட் இருக்கனால தான் டாலர் டாப்லேயே இருக்குது. நம்ம எக்ஸ்போர்ட்டு, சர்வீஸ்லாம் நல்லா க்ரோத் ஆகிடுச்சு அப்படின்னா கரன்சி ஃப்ளக்சுவேஷன் அப்படியே கொஞ்சம் கம்மியாகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து கல்ச்சுரல் அண்ட் லீகல் டிஃப்ரென்சஸ். பிஸ்னஸ், அதாவது இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம டொமஸ்டிக்லேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போய் நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது, இன்னொரு ரீஜனுக்கு போய் பண்ணும்போது வந்து அங்கே இருக்கிற டிஃப்ரென்ஸை வந்து அக்செப்ட் பண்ணணும், அடாப்ட் பண்ணிக்கணும். அங்கே கல்ச்சர் வேறு மாதிரி இருக்கும், லாங்குவேஜஸ் வேறு லாங்குவேஜ் இருக்கும், கன்சியூமர் பிஹேவியர் வந்து மாதிரி இருக்கும். இந்தியன் பீப்புள்ஸ் ஒரு மாதிரி கன்சியூம் பண்ணிருப்பாங்க ஒரு குட்ஸை, பட் அங்கே இருக்கிற மற்ற நாடோட மக்களோட கன்சியூமர் பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் லீகல் சிஸ்டம், அங்கே இருக்கிற சட்டங்களும் வேறு மாதிரி இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பேன் பண்ணுங்கள், இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் வேண்டான்னு சொல்கிறதும் நடக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள் வந்து இப்போது இந்தியன் எக்ஸாம்பிள் படி பார்த்தோன்னா மெக்டானல்ட்ஸ் வந்து வெஜிடேரியன் மெனு கூட வந்து இந்தியன் டயட்ரியில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபாரினில் மேக்ஸிமம் நான் வெஜிடேரியன் மெனு தான் இருக்கும் போல். பட் மெக்டானல்ட்ஸ் வந்து இங்கே இருக்கிறவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வெஜிடேரியன் மெனுவும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களோட கல்ச்சரு, கன்சியூமர் பிஹேவியர்லாம் வச்சு அவங்க அடாப்ட் பண்ணியிருக்காங்க. தென் குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கண்டென்ட்டை வந்து கல்ச்சரல் சென்சிட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் பண்ணிட்டுருக்காங்க. இந்த கண்ட்ரியில் வந்து ஒரு இடத்துல ரிலீஜியன் பேஸ்டாக இருக்கும், ரொம்ப ரிலீஜியன் பேஸ்டாக இருக்கும், பீப்புள் சென்சிட்டிவாக இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி கன்சியூமரோட பிஹேவியரு, அவங்களோட லாங்குவேஜஸ்ஸு,
கல்ச்சர் அதை பொறுத்து எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் நம்ம அடாப்ட் பண்ணி கொண்டு போகணும். ஃபிஃப்த் ஒன் வந்து குளோபல் காம்படிஷன். பிஸ்னஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ரீஜனில் போகும்போது நிறைய காம்படிஷன் வந்து ஏற்படுத்தும். அதாவது டொமஸ்டிக்காக இருந்து இன்டர்நேஷ்னலுக்குள்ளே போகும்போது ஃபாரின் மார்க்கெட்டில் ரொம்ப பெரிய காம்படிஷன் நடக்கும். இந்தியன் எக்ஸாம்பிள் படி பார்த்தோம்னா நம்ம இகாமர்ஸ் பிளாட்ஃபார்ம் ஃப்ளிப்கார்ட் வந்து இந்தியாவோடதில்ல. இந்த இந்தியன் பிளாட்ஃபார்ம் வந்து அமேசான் கூட போட்டி போடும். அமேசான் இந்தியா கூட போட்டி போடும். அதே குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா சவுத் கொரியாவோட சாம்சங் கம்பெனியும் ஆப்பிளோட யூஎஸ்ஏவோட ஆப்பிள் கம்பெனியும் வந்து குளோபல் லெவலில் ஸ்மார்ட் ஃபோன் மார்க்கெட்டில் வந்து காம்படிஷன் ஏற்படுத்துவாங்க. இந்த காம்படிஷன் வந்து இருக்கிறனால தான் இனோவேஷனும் டக்குன்னு ட்ரைவ் ஆகும். அதே டைம் 2-3 பேர் ஒரே ஒரு மோனோபோலி இல்லாமல் நிறையா பேர் இருக்கும்போது தான் அந்த சேம் காஸ்ட்டுக்கு வந்து யார் இனோவேட்டிவாகவோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவோ நிறையா சர்வீஸோடு கொடுக்குறாங்கன்றப்போ கன்சியூமருக்கு தான் அது நல்ல ஒரு பயனாக இருக்கும். அடுத்து கவர்மெண்ட் ரெகுலேஷன் அண்ட் ட்ரேட் பாலிசிஸ். ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரெகுலேஷன் இருக்கும். டேக்ஸ் சிஸ்டம் இருக்கும். அப்புறம் ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களோட பெனிஃபிட்டை பொறுத்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து மாறும். எக்ஸாம்பிள் இந்தியா வந்து சைனீஸ் எலக்ட்ரிக் குட்ஸ் மேலே வந்து இம்போர்ட் டியூட்டிஸ் கொஞ்சம் டேக்ஸ் வந்து அதிகப்படுத்தினாங்க. இது பண்ணாங்க எதுக்குன்னா டொமஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இங்கே இருக்கிற டொமஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து சைனாவோட லோ காஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட்ஸோட போட்டி போட முடியாதனால ஸோ அதை நிறையா பேர் இம்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கு இம்போர்ட் டியூட்டி கொஞ்சம் எச் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மியாகும். அதனால வந்து நம்ம ஒரு இந்தியாவில் இருக்கிற மேனுஃபேக்சர் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க. தென் குளோபல் லெவல் எக்ஸாம்பிள் வந்து யூஎஸ் சைனாவோட ட்ரேட் வர்த்தக போர் நடந்தப்போ சைனீஸ் இம்போர்ட்ஸ்க்கு மேலே யூஎஸ்ஏ வந்து நிறைய அதிகமான டேக்ஸ் இதெல்லாம் பண்ணி இம்போர்ட்டை கம்மி பண்ணாங்க. 7th ஒன் வந்து இன்வால்வ்மெண்ட் ஆஃப் மல்டிநேஷ்னல் கார்பரேஷன்ஸும் சொல்லலாம். அந்த லார்ஜ் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லாம் வந்து குளோபல் லெவலில் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்படின்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக இன்னொரு கண்ட்ரி வந்து அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுற மூலமாக மற்ற நிறையா கண்ட்ரிகள் பண்ணுற மூலியமாக வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஜாயின்ட் வெஞ்சர்ஸ் ஒரு கூட்டாக சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, இந்த கான்செப்ட்லாம் நடக்கும். எக்ஸாம்பிள் இப்போ வந்து சவுத் கொரியாவோட ஹூண்டாய் கம்பெனி வந்து கார் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதாவது லோக்கல் இதுக்காகவும் இந்தியன் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கார் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. தென் வந்து குளோபல் லெவலில் பார்த்தோன்னா கூகுள் வந்து மொத்தம் நிறைய இடத்துல உலகத்துக்கே சேர்த்து தான் ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. அவங்களோட ஆஃபீஸு சர்வீஸ் எல்லாம் வந்து நிறையா கண்ட்ரியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எம்என்சி கம்பெனி இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா குளோபல் லெவல்லையும் பெரிய ஒரு பெனிஃபிட் அண்ட் இம்பேக்ட் ஏற்படுத்தும். அதே டைம் வந்து அவங்க எங்கெங்கே ஆப்ரேட் பண்ணுறாங்க இது பண்ணும்போது அந்த ரீஜியனோ அந்த கண்ட்ரிக்கோ வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு குளோபல் சப்ளை செயின் அண்ட் அவுட் சோர்சிங். கம்பெனி வந்து ப்ரொடக்ஷன் அண்ட் சர்வீஸ்லாம் வந்து சர்வீஸ் ப்ரொடக்ஷன் சர்வீஸ் சென்டர்லாம் வந்து மல்டிபிள் கண்ட்ரீஸில் வந்து செட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா காஸ்ட் ரிடியூஸ் பண்ணுறதுக்கு. எக்ஸாம்பிள் வந்து இப்போ யூஎஸ் கம்பெனி வந்து இந்த ஐடி கஸ்டமர் சப்போர்ட்டை வந்து இந்தியாவில் தான் மேக்ஸிமம் வைக்க பார்ப்பாங்க. ஏன்னா லேபர் காஸ்ட் வந்து கம்மி. அமெரிக்காவில் வந்து ஒரு ஐடி கஸ்டமர் சப்போர்ட்டுக்காக தனியாக ஒரு ஆஃபீஸ் வைக்கிறத விட இந்தியாவில் வைக்கும்போது நிறையா பேர்த்த ஹையர் பண்ணலாம். அதே டைம் வந்து அந்த காஸ்ட் வந்து கம்மியாகும். குளோபல் லெவலில் பார்த்தோம் அப்படின்னா நைக்கி ஷூ ப்ரொடியூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம்னா வியட்நாமு, சைனா அண்ட் இந்தோனேஷியாவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஊரில் பண்ணுறத விட இங்கே பண்ணும்போது அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி. ஸோ அந்த ப்ரைஸையும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம். ஆனால் வந்து அதை சேல் பண்ணுறது வந்து குளோபல் லெவலில் சேல் பண்ணுவாங்க. கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து உலக பொருளாதாரம் குளோபலாக இருக்கிற எக்கனாமிக்கில் கனெக்ட் பண்ணும். நம்மளை பெரிய மார்க்கெட் இருக்கும், பெரிய கஸ்டமர் பேஸ் இருக்கும், பெரிய லெவலில் ரிசோர்ஸஸ் எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம். ரீஜியனாக இல்லாமல் ஒரு சின்ன சர்க்கிளாக இல்லாமல் ஒரு பிக் சர்க்கிளில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து நம்மளை கனெக்ட் பண்ணும். அப்புறம் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ டெவலப்டு கண்ட்ரி வந்து வெளியே வந்து அவங்க காஸ்ட்டை கம்மி பண்ணுறதுக்காக டெவலப்பிங் கண்ட்ரீஸு அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ்க்கு வரும்போது அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். தென் வந்து குளோபல் ட்ரேடு வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஒரே இடத்துல இல்லாமல் குளோபல் லெவலில் வந்து வர்த்தகம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் இனோவேஷன், புதுசாக ஒரு இனோவேஷன் ஒரு ப்ராடக்ட்லேயோ சர்வீஸ்லேயோ கொடுக்கறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவில் குளோபல் லெவலில் வந்து இது நம்மளை கனெக்ட் பண்ணும். பட் கம்பெனி வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்க்குள்ளே என்டர் ஆகும்போது என்னதை ஒன்று புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கிற பொருளாதார சூழ்நிலை, பொலிட்டிக்கல் சிஸ்டம், அப்புறம் கல்ச்சுரல் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உள்ளே போகும்போது அந்த ஃபாரின் மார்க்கெட்டில் நம்மளால் சக்சீட் பண்ண முடியும். தென் ஸ்கோப் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ். இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸால் ஸ்கோப் வந்து எதுன்னு சொல்லுவோன்னா வேரியஸ் வேஸ் டு பிஸ்னஸ் ஆப்ரேட்டர்.
எந்தெந்த வழியில் வந்து பிஸ்னஸ் வந்து நேஷ்னல் பார்டர் டு பார்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, ட்ரேடு உலக வர்த்தகம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுக்கு லோக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி வெளியிருந்து வர்றது, மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் வந்து நிறைய இடத்துல நிறுவுவாங்க, அவுட் சோர்சிங்கு, குளோபல் காமர்ஸ் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு ஒரு ஆக்சஸ் கிடைக்கும், ஒரு பாத்து கிடைக்கும். ஃபஸ்ட் ஒன் வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேட், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து நடக்கும். குட்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது கண்ட்ரி டு கண்ட்ரி. அப்ளை பார்த்த மாதிரி எக்ஸ்போர்ட் இந்தியா வந்து ஃபார்மசூட்டிக்கலு, டெக்ஸ்டைல், ஐடி சர்வீஸில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அப்புறம் க்ரூட் ஆயில், எலக்ட்ரானிக்ஸ், மிஷினரிலாம் வந்து நம்ம சைனா, அமெரிக்கா, மிடில் ஈஸ்ட்லேருந்துலாம் நம்ம வாங்குகிறோம். குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் பார்த்தோன்னா, சைனா வந்து எலக்ட்ரானிக்ஸ், மிஷினரியில் வந்து அமெரிக்கா மற்ற கண்ட்ரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி. அப்போ இது ஜெர்மனி வந்து பார்த்தோம்னா லக்ஸுரி கார்ஸ், BMW, மெர்சிடிஸ் பென்ஸ் எல்லாம் வந்து வேர்ல்டு வைடுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. செகண்ட் ஒன் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னால் கேஷ் மட்டுமே இல்லாமல் கம்பெனி வந்து ஒரு கேபிட்டல் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே டைம் வந்து பை செட்டிங் அப் ஃபேக்ட்ரி செட் பண்ணுவாங்க, ஆஃபீஸஸ் ஆர் அக்வயரிங் பிஸ்னஸ், இருக்கிற பிஸ்னஸே வாங்கலாம், அதை பண்ணி கூட அவங்க வந்து டெவலப் பண்ணுவாங்க. அதையும் நம்ம வந்து FDIக்குள்ளே தான் சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, சவுத் கொரியாவோட ஹூண்டாய் அண்ட் ஃபோர்டு, அமெரிக்காவோடதெல்லாம் வந்து அந்த அவங்க கார் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து இந்தியாவிலேயே வச்சுருக்காங்க. அப்புறம் அமேசான் அண்ட் வால்மார்ட்லாம் வந்து நம்மளோட இந்தியாவோட காமர்ஸ் செக்டாரில் வந்து கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குளோபல் லெவல் எக்ஸாம்பிளில் டாடா குரூப், இந்தியன் கம்பெனி டாடா குரூப் வந்து ஜாகுவார், லேண்ட் ரோவர் வந்து யூகேயில் இருக்கிற இதை வந்து நம்ம தான் வச்சுருக்கோம். டாடா குரூப் தான் வந்து இந்தியன் கம்பெனி தான் வச்சுருக்காங்க. தென் வந்து ஆப்பிள் வந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு, யூஎஸ்ஓட ஆப்பிள் கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து சைனா அண்ட் இந்தியாவில் வந்து வச்சு அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. தேர்ட் ஒன் மல்டிநேஷ்னல் கார்பரேஷன். MNC கம்பெனிஸில் வந்து மல்டிபிள் கண்ட்ரீஸில் கூட்ஸை ப்ரொடியூஸும் பண்ணுவாங்க, செல்லு, சர்வீஸ் எல்லாமே வந்து குளோபலாக இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லையுமே அவங்க பண்ணுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அது நல்ல பெனிஃபிட் கூட. எக்ஸாம்பிள் இந்தியாவில் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து டெலிகாம் செக்டாரு, அதாவது மொபைல் செக்டார், டவர் சம்திங், இந்த கான்செப்ட். அப்புறம் எனர்ஜி அண்ட் ரீட்டைல் வேர்ல்டு வைடு லெவல் ஃபுல்லாக பண்ணுறாங்க. அப்புறம் மஹிந்திரா கம்பெனி வந்து ஆட்டோமொபைல்ஸ், கார்ஸ் இதெல்லாம் வந்து USA, யூரோப்பு, ஆஃப்ரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. இங்கே நம்ம இந்தியன் லெவலில் மேனுஃபேக்சர் பண்ணி குளோபல் லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதே குளோபல் எக்ஸாம்பிள் பார்த்தா மெக்டொனால்ட்ஸ் வந்து 100 கண்ட்ரிக்கு மேலே ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. அதுலேயும் கூட ரீஜன் ஸ்பெசிஃபிக் மெனு. இப்போ தமிழ்நாட்டில் எப்படி இந்த தமிழ்நாடு ரீஜன் எடுக்கும்போது அவங்க இதில் வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுட்டு, நார்த் இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு, இப்போ ஸ்பெயின் அந்த மாதிரி கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கண்ட்ரி அண்ட் ரீஜன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ஆப்ரேட் பண்ணி அது ரீஜன் ஸ்பெசிஃபிக்காகவும் அதுக்கேற்ற சர்வீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் கூகுள் வந்து அவங்களோட ஆஃபீஸு, டேட்டா சென்டர்ஸ்லாம் வந்து வேர்ல்டு வைட் லெவலில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து லைசன்சிங் அண்ட் ஃப்ரான்ச்சைசிங். கம்பெனி வந்து அவங்களோட பிராண்ட் நேம், அவங்களோட டெக்னாலஜி, அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபாரின் ஃபர்ம்ஸ்க்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. லைசன்ஸ் கொடுக்குறதும் ஃப்ரான்ச்சைஸ் மாடல். எக்ஸாம்பிள் மெக்டொனால்ட் வந்து இந்தியாவில் வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் ஆப்ரேட் ஆகிட்ருக்கோம். அவங்களே வந்து நம்மளுக்கு அவங்களோட டெக்னாலஜி, அவங்களோட பிராண்ட் நேம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கேற்ற வந்து ஒரு ராயல்ட்டி மந்த்லியாவோ இயர்லியாவோ பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் டைம் ஃபீஸ், லம்சமாக ஒன் டைம் ஃபீஸ் மாதிரி இருக்கும். பட் நம்ம புதுசாக ஒரு பிராண்டோ, டெக்கோ, ப்ராடக்டோ க்ரியேட் பண்ணாமல் அவங்களோட இதை வந்து நம்ம ஒரு ஃபீ மாதிரி பே பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து ஃப்ரான்ச்சைசிங்னு சொல்லுவோம். தென் டாமினோஸ் அண்ட் KFC வந்து அவங்க மார்க்கெட்டை வந்து இந்த சேம் எக்ஸாக்ட் ஃப்ரான்ச்சைசிங் மாடலில் இந்தியாவுக்குள்ளேயும் நல்லாவே பண்ணிருக்காங்க. தென் குளோபல் லெவலில் பார்த்தோம்னா நைக்கி வந்து ப்ரொடக்ஷன் லைசன்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் மேனுஃபேக்சர்ஸ் வந்து யாருனாலும் மேனுஃபேக்சர்ஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த நைக்கி வந்து ப்ரொடக்ஷன் லைசன்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க, யாருனாலும் அவங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டார்பக்ஸ் வந்து லோக்கல் ஃபர்ம்ஸ், சின்ன சின்ன ஃபர்ம்ஸ்லாம் இருக்கும், அங்கே வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு அவங்களோட ப்ராடக்டை வந்து குளோபல் லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த லைசன்சிங், ஃப்ரான்ச்சைசிங் மூலயமா நிறையா கண்ட்ரியில். அடுத்தது இன்டர்நேஷ்னல் அவுட் சோர்சிங். கம்பெனி வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங், IT சர்வீசஸ் அண்ட் கஸ்டமர் சப்போர்ட்லாம் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க கண்ட்ரியில் பண்ணாமல் காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக சின்ன கண்ட்ரி, டெவலப்பிங் கண்ட்ரி, பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரியில் வந்து அவங்க வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து எதுக்காகனா காஸ்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. எக்ஸாம்பிள் வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து IT சப்போர்ட்டு, கஸ்டமர் சர்வீஸ்லாம் வந்து நம்ம இந்தியாவுக்கு தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க, அங்கே இருக்கிறதோட இங்கே கொடுத்தா காஸ்ட் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்ஃபோசிஸ் கம்பெனி, விப்ரோ, TCS கம்பெனிலாம் வந்து இது ஒரு எக்ஸாம்பிள். அப்புறம் சாம்சங், ஆப்பிள்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபோன் அசம்பிளி வந்து இந்தியா கொடுத்துருக்காங்க.
என்ன ரீசன்னா காஸ்ட் ரிடக்ஷன் தான். தென் வந்து குளோபல் லெவல் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா நைக்கி அண்ட் அடிதாஸ் வந்து ஷூவை வந்து வியட்நாம் அண்ட் சைனாவில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரியில் பண்ணுற மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை விட இந்த மாதிரி வியட்நாம் சைனாவில் பண்ணும்போது லோ காஸ்ட்லேயே நம்ம பண்ணித்தரதுக்கு அவங்க ரெடியாக இருக்கனால அங்கே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க அவங்களோட கூட்ஸ் ஆர் சர்வீசஸை. தென் யூஎஸ் கம்பெனி வந்து அவங்களோட சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை வந்து இந்தியாவுக்கு கொடுப்பாங்க. அதே டைம் வந்து ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் மார்க்கெட். பிஸ்னஸஸ் வந்து இந்த குளோபல் லெவலில் இருக்கிற ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் வந்து கேபிட்டல் வந்து ரைஸ் பண்ணி வாங்கிக்குவாங்க. அப்புறம் அதே டைம் வந்து ஃபாரின் ஸ்டாக்லாம் கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபாரின் ஸ்டாக் மார்க்கெட்டு, பாண்டு, இன்டர்நேஷ்னல் பேங்க்கில் கூட லோன் வாங்குவாங்க. அதே டைம் வந்து இன்வெஸ்ட்டும் பண்ணுவாங்க. டொமஸ்டிக்காக இருக்கிறத விட இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளுக்கு ஆக்சஸ் அதிகம், இன்வெஸ்டர்ஸ் நிறையா இருப்பாங்க. அதே டைம் ஸ்டாக்கு, பாண்டு, கம்பெனிஸ் எல்லாமே ரீஜியனை விட இன்டர்நேஷ்னலில் ஸ்கோப் ரொம்ப ஜாஸ்தி. எக்ஸாம்பிள் வந்து இந்தியா கம்பெனி லைக் ரிலையன்ஸு, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்லாம் வந்து நம்மளோட பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இதெல்லாம் இல்லாமல் அவங்க கேபிட்டல் வந்து நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அமெரிக்காவோட NYSE இதில் இருந்து வாங்குவாங்க. அதே கேபிட்டல் ரைஸ் பண்ணுவாங்க. தென் லண்டன் யூகேவோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேருந்து கூட வாங்குவாங்க. சேம் டைம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்களோட அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸ், யூரோப்பியன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்களோட கண்ட்ரியில் இருக்கிற ஸ்டாக்கு ஷேர்ஸை மட்டும் வாங்காது இல்லாமல் இந்தியாவோட சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி டாப் 50 இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து அவங்களும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஃபாரின் இன்வெஸ்டரும் வந்து கிடைப்பாங்க. இதே குளோபல் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா டெஸ்லா, மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள்லாம் வந்து குளோபல் ஃபினான்ஷியல் மார்க்கெட் மூலிமா அவங்க ஃபண்டு கேபிட்டல் வந்து ரைஸ் பண்ணிக்குவாங்க. தென் வேர்ல்டு பேங்க் இருக்குது, IMFலாம் வந்து நம்ம டெவலப்பிங் கண்ட்ரீஸ் அவங்க எல்லாத்துக்குமே லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. எதுக்காகனா அவங்க நல்லா வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய ஆக்சஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்க்குமே குளோபல் லெவலில் இருக்கிற கண்ட்ரீஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. பட் இது ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கிற இடம்லாம் மேக்ஸிமம் அமெரிக்கா இந்த மாதிரி டெவலப்டு கண்ட்ரீஸில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குளோபல் இகாமர்ஸ் அண்ட் டிஜிட்டல் பிஸ்னஸ். இந்த புதுசாக ரைஸ் ஆன ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்து பிஸ்னஸ் வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் ஆர் குட்ஸ் சர்வீஸ்லாம் வந்து குளோபல் லெவலில் ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய ஸ்கோப்பாக அமைஞ்சிருக்கு. இந்தியன் எக்ஸாம்பிள் வந்து ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் இந்தியா, அப்புறம் ஜியோ மார்ட்லாம் வந்து இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணுறாங்க. அதே டைமில் வந்து குளோபல் லெவலில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான பிளானிங்கும் போயிட்டுருக்கு. இதனால் வந்து அவங்களோட பிஸ்னஸும் நல்லா க்ரோத் ஆகும். அதில் லிஸ்ட் பண்ணியிருக்க செல்லர்ஸு, அதை நம்பி இருக்கிற மேனுஃபேக்சர்ஸு, ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டே கிடைக்கும். ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃபுட் டெலிவரி மார்க்கெட்டில் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. இதே குளோபல் எக்ஸாம்பிள் படி பார்த்தோன்னா அமேசான், சைனாவோட அலிபாபா அண்ட் ஈபேலாம், அமெரிக்கன் ஈபேலாம் வந்து வேர்ல்டு வைடாக ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறாங்க. டொமஸ்டிக்காக இருந்தது இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ஸ்கோப்னால ரொம்ப பெரிய அளவிலே போயிட்டுருக்கு. அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸு, ஸ்பாட்டிஃபை வீடியோ வந்து ஆடியோ பிளாட்ஃபார்ம்லாம் வந்து டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட் வந்து குளோபல் லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ கூட்ஸு சர்வீஸ் இதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே வந்து டிஜிட்டலாக இருக்கிறத அவங்க கண்ட்ரின்னு மட்டும் லிமிட்டடாக இல்லாமல் குளோபல் லெவலில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதோட கன்க்ளூஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்கோப் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்ஸு நேச்சரு இது எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப வேஸ்ட், ரொம்ப பெருசு. அதே டைம் வந்து இதில் ட்ரேடு நடக்கும், உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும், அவுட் சோர்சிங்கு, ஃபினான்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, கேபிட்டலு, லோனு எல்லாமே வந்து ஒரு சின்ன அளவாக குறுகி நின்றாமல் ஒரு லிமிட்டேஷன் இல்லாமல் அன்லிமிட்டடாகவும் பெரிய எக்ஸ்பேண்டிங்காகவும் நடக்கிறது வந்து இது ஒரு பெரிய ஸ்கோப்பு. அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட், மல்டிநேஷ்னல் கார்ப்பரேஷன்ஸு, இன்னொன்று கம்பெனிஸ் வந்து எதுக்காக வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. டொமஸ்டிக்காக இருக்கிற ஒரு கஸ்டமர் பேஸை விட குளோபல் லெவலில் போகும்போது நம்மளுக்கு கஸ்டமர்ஸும் ஜாஸ்தி. அதே டைம் அதனால் வந்து நம்ம ப்ராஃபிட்டு, ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் எல்லாமே நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும், எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் பிஸ்னஸை. அப்புறம் ரிஸ்க்கை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரே ரீஜியனை நம்பி இல்லாமல் நிறைய இடத்துல இருக்கும்போது வந்து ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். அண்டு வந்து குளோபல் லெவலில் வந்து குளோபல் எக்கனாமியில் வந்து நல்ல ஒரு காம்படிஷன் நிலவும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நேச்சர், ஸ்கோப்பு அண்ட் மீனிங் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸோட நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். தேங்க்யூ.